Sorry.
Praise the Lord. Hallelujah. Stodram. Praise the Lord. Hallelujah. Stodram. Praise the Lord. Hallelujah. Shavala Ravakatura Valaria. Hallelujah. Stodram. Praise the Lord. Praise the Lord. நம்முடைய தேவன் ஜெயத்தின் தேவனாக இருக்கிறார். A God is a God of victory. మన దేవుడు జయమనుగ్రహించు దేవుడై ఉన్నారు. அவர் வடதிசையில் வாசமுண்டுகிற தேவனாகிய கர்த்தர். He is the Lord God who dwells in the northern direction. ఆయన ఉత్తర దిక్కున నివాసము చేయ దేవుడై ఉన్నారు. ఇదివరయం నడంద ఎల్లా కూటంగలిలేయం కర్తనముకు తంద அமோக ஜெயத்துக்காக நவல்லாரும் ஸ்தோத்திரம் உண்டோ. For the great victory the Lord has given us in the past meetings, let's all praise God. இந்த வரைக்கும் நடிபின்ற கூட்டங்களன்னிட்டு கொருக்கனு பிரபு அனுகிரகించిన ஜெயமலன்னிட்டு கொருக்கனு தேவனை ஸ்தோத்திரించుదము. Praise the Lord. நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவருடைய தலையை அவர் நசுக்கி இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு கூட்டத்திலையும் அனுபவிக்க முடியும். ஆண்டவர் நமக்கு கொடுத்த எல்லா கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் உண்டுவோம். The Lord enabled us to experience that he has crushed the head of the devil who is our adversary. For the Lord giving us this experience, let's all praise God. మన విరోధియైన సాతాను తన చిత్తుకుటకు ప్రతి కూటములో ప్రభు మనకు సహాయం చేసిన ఆయన కృపలన్నిటి కొరకై దేవుని స్తోత్రించుదము. Praise the Lord. Shavala Rava Katura Valaria. Hallelujah. மகிமையின் ராஜாவாக நமத்தியில் வல்லமையோடு தன்னுடைய நிறைவான மகிமையோடு எழுந்தருள் இருக்கிறபடியால் நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். As the King of glory with all his glory the Lord has risen in our midst, therefore let's praise God. இது கூட మన దేవుడు మన మధ్యలో మహిమగల రాజుగా తనక సర్వ మహిమతోను శక్తితోను మన మధ్యలో దిగి వచ్చినారు గనక స్తోత్రించుదము. Praise the Lord. Shavavavalaravakaturavalariya. Amen. Hallelujah. அவர் நீதியின் ராஜாவாய் சமாதானத்தின் ராஜாவாக பரிசுத்தவான்களின் ராஜாவாக நமத்தில் எழுந்தருளி வந்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். As the King of righteousness, as the King of peace, as the King of saints, the Lord has risen in our midst, therefore let's praise God. ఆయన నీతిగల రాజుగాను సమాధానపు రాజుగాను పరిశుద్ధులందరి యొక్క రాజుగాను మన మధ్యలోనే లేచిన్నారు గనుక దేవుని స్తోత్రము చేయదము. Praise the Lord. Shavavavalaravakaturavalariya. Hallelujah. Praise the Lord. இந்த கூட்டத்தின் ஆரம்பம் முதல் முடிகிற வரைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் தன்னுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள் இந்த கூட்டம் முழுவதையும் பொறுப்படுத்த நடத்தும்படியாக நாம் ஜெபம் பண்ணுவோம். Spirit of God should take control of this meeting right from the beginning till the end, for which let's all pray. ఈ కూటమి యొక్క ప్రారంభం నుంచి అంతం వరకు దేవుడు తానే ఆత్మ వశముగా మార్చినట్లుగాను ఆత్మ యొక్క వశములో ప్రతి కూటమిని ముగించేంత వరకు ప్రభు నడిపించినట్లుగా ప్రార్థించుదము. హల్లెలూయా. ఆమేన్. ఆండవరే, నాగలు తుదిక్రో ముళు కూటతయ ఉడే కరతల తరుగ్రో. ఆండవరే, స్తోత్రం. ఉబడే పలత కట్టుబాటుకుల్ ఉబడే ఆళుగైకుల్ ஆமென். ஆண்டவரே, இந்த முழு கூட்டத்தை நீர் வைத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அல்லேலூயா. ஒவ்வொரு பகுதியிலேயும் உடைய நிறைவான ஆளுகையை ஆமென் நாங்கள் காணும்படியாக உதவி செய்யோ அருண் வேண்டுக் கொள்கிறோம்.
கத்தரே எங்கள் மத்தியில் வல்லமையோடு எழுந்தருளி இருக்கிறபடியால் ஒவ்வொரு பகுதியிலேயே நிறைவான ஆளுகை காணப்பட வேண்டுமே. எல்லா சத்துருக்களுடைய வல்லமைகளும் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறதே ஒவ்வொருவரும் காண வேண்டுமே. எங்களுடைய தேவன் எங்கள் மத்தியில உயர்ந்திருக்கிறதை காண வேண்டுமே. ஷாபாபாலா ராபா கராய் ஷாபாலா ராபா கராபாலார் யாபாந்தனாய் அலேலூயா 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 அலேலூயா. கர்த்தருக்கு சித்தமான எல்லா ஜனங்களையும் தடைகளை அகற்றி ஆண்டவர் கூட்டி சேர்க்க வேண்டும். The Lord should remove all the hindrances and bring the people whom he wills. தேவனுக்கு சித்தமான வாரந்தரி ஆட்டங்கமல கொட்டிவேசி தேவன் தன் சன்னிதானமுக சமகூச்சவலேனு. தேவ சித்தமில்லாத ஒருவரும் நம்முடைய காம்பவுண்டுக்குள் வராதபடி கர்த்தர் தடுத்து காத்துக்கொள்ள வேண்டும். The Lord should hinder the people who are not coming according to the will of God into our campus. దేవుని చిత్తము లేకుండా ఎవ్వరు కూడా ఈ ప్రాంగణము లోపల అడుగు పెట్టకుండా దేవుని ఆటంకపరచవలెను కాపాడవలెను. సరియాన సత్యతే అరియామల్ జీవికరదాన పల నెలవరంగలిల్ కాడపడుగ్ర ఎల్లా జనతేయ కత్తర్ కొండు వరవేండు. The Lord should bring people who are living in diverse states not knowing the proper truth. సరియన సత్యం ఎరుకుండా పలు పరిస్థితుల్లో కనబడుచున్న వారందరినీ ప్రభు ఆన సరిదానముకు తీసుకుని రావలెను. ఇంత తొలువతిల్ ఇల్లాద వేరు ఆడుగల్ ఎనకు ఉండు அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும் என்று நம்முடைய அருமையான இயேசு சொன்னார். Our beloved Jesus said, other sheep I have which are not of this fold, I should bring them also. ee mandiku chendinavi kaanatvanti gorrelu veraku gorrelu naakunnavi vaatini kuda teeskuni raavallani mana prabhu cheppiyunnaru. Kattarukuriya janangal enga irundhaalu kattar avargalai kooti serka vendum. Wherever people they are, if they belong to the Lord shall gather them. prabhu yokka janalu ekkada unna sare varandani devudu samakoochavalenu. Thralaada janathai kattar kooti serthu ஒவ்வொருவருடைய தேவைகளையும் கர்த்தர் நிறைவேற்ற முடியாது என்று ஜெபம் பண்ணுவோம். For the Lord to gather multitudes and fulfill the needs of all the people, let's all pray. బహు గొప్ప జన సమూహమును ప్రభు సమకూర్చినట్లుగాను వారసత్వలన్నీ ప్రభు తీర్చినట్లుగా మనం ప్రార్థించుదాము. హల్లెలూయా హల్లెలూయా. ఒక సిద్ధమానే அனைவரை இருக்கூட்டி சேர்க்கோம் நாங்கள் வேண்டுக் கொள்கிறோம். அதான் ராமா கத்து ஆரியா தேவசித்தமில்லாத ஒரு மனிதரும் ஏரியாவுக்குள் வராதபடி ஆமீனாண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களை தட்டுத்து நிறுத்தபடி ஜெபிக்கிறோம். உமக்கு சித்தமான அனைவரையும் தடைகளை அகற்றி கூட்டி சேர்க்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஆமீனாண்டவரே சரியான சத்தியத்தை அறிய வேண்டும் என்று வாஞ்சித்து உம்மை நேசிக்கிற ஜனங்கள் எங்கு இருந்தால் விடுதலையா கொண்டு வரும்படியாக நாங்கள் வேண்டுக் கொள்கிறோம். இந்த துணுவத்தில் இல்லாத வேறு ஆடுகள் உண்டு என்று சொன்னீரே. இந்த கடைசி நாட்களில் அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் சந்தித்து அவே கூட்டி சேர்க்கும்படியாக நாங்கள் வேண்டுக் கொள்கிறோம். திரளான தேவ பக்தி உள்ள உமக்கு பயப்படுகிற ஜனங்களால் இந்த இடங்களை நிரப்பும்படியாக நாங்கள் வேண்டுக் கொள்கிறோம். அவருடைய தேவைகளை எல்லாம் ஆண்டவர் சந்தித்து ஒருவரும் வெறுமையாய் போகாமல் ஒவ்வொருவரையும் அவே நிறைவான ஆசீர்வாதங்களோடு அனுப்பும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய கரத்தில் தருகிறோம். பொறுப்படுக்க வேண்டுமே. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே. கர்த்தருடைய ஜெபங்களை கேட்டபடியால் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். The Lord having heard our prayer, let's praise God. பிரபு மன பிரார்த்தனை ஆலகிச்சினார் கனக ஸ்தோத்திரிஞ்சுதமு. Praise the Lord. Praise the Lord. நம்முடைய பாட்டுகளை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். The Lord should bless all our songs. மன பாட்டலன்னி பிரபு ஆசீர்வதிச்சவலேனு. நம்முடைய ஆராதனையின் பகுதிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். The Lord should bless the part of our worship. மன ஆராதனை பாகமுனி பிரபு ஆசீர்வதிச்சவலேனு. பரலோக நமத்திலே இறங்கி வந்து ஒவ்வொருவரையும் பரலோக நன்மைகளால் நிரப்ப வேண்டும். Heaven should descend in our midst and fill everyone with heavenly goodnesses. பரலோகமே மன மத்தியக்கு திகிராவலேனு. பரலோகமும் மேலதோ பிரபு பிரதி ஒக்கனி நிம்பவலேனு. ஒரு பெரிதான ஆண்டவருடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்ப முடியாது நாம் ஜெபம் பண்ணுவோம். For a mighty presence of God to fill everyone, let's all pray. ஒரு கோப்ப தேவனி பிரசன்னத பிரதி ஒக்கனி நிப்புனட்லகா மன பிரார்த்திஞ்சதமு. அல்லேலூயா ஆமீனாண்டவரே. பரலோக எங்கள் மத்தியில் இறங்க வர வேண்டுமே. ஆமே நாங்கள் பாடி உமை மகிமைப்படுத்துவோ. ஆமீனாண்டவரே வானம் திறக்கப்படட்டும். ஆமே எங்களுடைய தேவன்
எல்லாம் ஐவையோடு இறங்கி வந்து எல்லாரையும் ஆவிக்குள்ளாக்கி புதிய அபிஷேகத்தால் நிறைத்து புதிய புதிய ஆவிக்குரிய அனுபவங்களை கொடுக்க முடியும் வேண்டிக் கொள்கிறோம். ஆவிக்குரிய கிருபைகளால் வரங்களால் ஜனங்களை நிரப்ப வேணுமே, உயிர்ப்பிக்க வேணுமே, எல்லாரும் ஆவிக்குள்ளாக வேணுமே, புதிய அபிஷேகத்தால் நிரப்பப்பட வேணுமே, தடை செய்கிற வல்லவைகள் அழிக்கப்பட வேணுமே. கர்த்தருடைய ஜெபத்தை கேட்டபடியால் நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். As the Lord has heard our prayer, let's praise God. பிரபு మన ప్రార్థన ఆలకించినారు గనుక స్తోత్రించుదము. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. நம்முடைய ஆண்டவர் நல்ல போதகராக இருக்கிறார். Our God is a good teacher. మన దేవుడు మంచి బోధకుడై ఉన్నారు. ஒவ்வொருவருக்கு என்னென்ன ஆலோசனைகள் தேவை என்பதை நன்றாக அறிந்த தெய்வமாக இருக்கிறார். He is a God who knows well what is the counsel needed for everyone. ஒவ்வொருக்கு ஏ ஆலோசனை அவசியமైనதோ பாகுகா இருக்கிற தேவுடைய இன்னாரு. இந்த மாலை வேளையில் கூடி வந்திருக்கிறதால ஒவ்வொருவருக்கும் தேவையான தேவனுடைய ஆலோசனைகளை தூதுகளை கர்த்தர் தருபடியாக நாம் ஜெபம் பண்ணுவோம். For the Lord to give the required counsels and messages to all the people who have gathered here this evening, let's all pray. இங்க சேரி வச்சின ప్రతి ఒక్కరి బిడ్డ యొక్క అవసరతకు తగిన విధంగా దేవుడు తన ఆలోచనను వర్తమానమును బయలుపరచినట్లుగా ప్రార్థించుదము. హల్లెలూయా. ఆమేన్ ఆడోరే. నా నుడకు బోధితి నీ నడక వేండి వళిలే ఉండి నడత్తువేరుని చెన్నిరే. ஒவ்வொருவரும் நடக்க வேண்டிய வழியை காட்டுக் கொடுக்க வேண்டுமே. திட்டவட்டமாய் உடைய ஆலோசனைகள் உடைய சமூகத்திலிருந்து புறப்பட்டு வரும்படியாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். உடைய ஊழியர்களுக்கும் உடைய மனதை கொடுக்க வேண்டுமே. ஆமென் ஆண்டவரே. உடைய மனதை வெளிப்படுத்தி தரபடியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் உடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு ஆமென் ஆண்டவரே கம்பீரமாய் புறப்பட்டு போக முடியாய். உடைய ஆலோசனைகளுக்கு முற்றிலும் தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க முடியாய். பலத்த கிரியை நீ நடப்பிக்க முடியாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். தூது கொடுக்கிறதான உடைய ஊழியர்களை உடைய வல்லமையினால் நிரப்போம். உடைய அபிஷேகத்தால் நிரப்போம். உடைய பலத்தால் இடை கட்டுபடி செவிக்கிறோம். அதற்கு இருக்கிற தடைகளை அகற்றுவீராக. அமேர் உடைய பராக்கிரமம் செய்யும். உடைய வலது கரத்திலே நீர் ஏற்றிக் கொள்ளும்படி செவிக்கிறோம். பொறுப்படுத்துக் கொள்ளும் இயேசுவி நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே. கர்த்தருடைய ஜெபத்தை கேட்டார். நான் வேண்டிக் கொண்டதற்கு அதிகமாய் அவர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். ஆனபடியால் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். The Lord has heard a prayer. He is going to bless us exceeding abundantly more than we have asked him. Therefore let's praise God. దేవుడు మన ప్రార్థన ఆలకించున్నారు. మన అడిగిన దానికంటే అధికముగానే దేవుడు మనకి అవసరతలు మన ఆశీర్వదించబోతున్నారు గనుక స్తోత్రము చేయదము. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. வியாதியாய் பலவீனத்தோடு பல வகையான பிரச்சனைகளோடு கர்த்தரை நம்பி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுவிக்க வேண்டும். The Lord should deliver everyone who have come here trusting the Lord for the sicknesses, weaknesses and different problems. வியாதி தோனு பலவீனத்து தோனு பலவிதமான சமஸ்யல தோனு தேவனை நம்பி வச்சின ప్రతి ஒக்கர்க்கே தேவனை పరిష్కరించవలెను. விடுவிக்கிற இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையை அனுபவிக்க வேண்டும். They should experience the power of the blood of Jesus which delivers them. விடுப்பிஞ்சே இயேசு యొక్క ரத்தம் యొక్క శక్తిని అందరూ అనుభవించవలెను. సత్యத்தினால் கிடைக்கிற விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். They should receive the deliverance that is through the truth. సత్యమదారా దొరుకుచున్న విడుదలను అందరూ పొందుకొనవలెను. దేవ ఆవియினால் கிடைக்கிற விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். They should receive the deliverance by the spirit of God. దేవుని ఆత్మ ద్వారా కలుగు విడుదలను అందరూ పొందవలెను. వరుగర అత్తరు జనతే కత్తరు విడువికి ముడియాగ స్తోత్రమును. For the Lord to deliver all the people who come, let's all praise God. వచ్చినటువంటి జనులందర్ని దేవుడే విడిపించినట్లుగా స్తోత్రించుదాము. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord.
Praise the Lord. இந்த கூட்டத்தின் எல்லா பகுதியிலேயும் கர்த்தர் ஒருவரே மகிமைப்படும்படியாய் ஸ்தோத்திரம் உண்டு. For the Lord alone to be glorified in all aspects of this meeting, let's praise God. ఈ కూటమ యొక్క ప్రతి అంశమందును దేవుడు మాత్రమే మహిమపరచబడినట్లుగా దేవుని స్తోత్రించుదాము. Praise the Lord. எங்களை நேசிக்கிற எங்கள் அருமையான நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் தேவன், பரிசுத்தராய் எங்கள் மத்தியில் வல்லமையோடு எழுந்தருளி உலாவிக் கொண்டிருக்கிறபடியினால் நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் பரிசுத்தவான்களின் ராஜாவாக எங்கள் மத்தியில் வல்லமையோடு எழுந்தருளி இருக்கிறபடியினால் நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்கிற தெய்வமாக இருக்கிறபடியினால் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாக எங்களுக்கு பதிலளித்து வருகிற தெய்வமாக இருக்கிறபடியால் நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனையின் ஒவ்வொரு பகுதியிலேயும் கர்த்தர் மகா பெரிய காரியங்களை நீ நடப்பிக்க போகிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய திருக்கரத்தில் சமர்ப்பிக்கிறோம். எல்லா மகிமையும் நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா. Let us begin this time of worship by singing. கல்வாரி நீசரின் பாதத்திலே
மகோர பாடுகளால் அந்த கீழடைந்தவராய் இன் பாவம் போக்க ஜீவன் ஈந்தவரே. அகோர பாடுகளால் அந்த கீழடைந்தவராய் இன் பாவம் போக்க ஜீவன் ஈந்தவரே. தங்கினா இன்று நீரை பாருவே.
கல்வாரி அன்பினால்
தழுவி எந்த நீரில் கரைத்தினை அற்றுநாள் மாற்றினீரே கல்வாரி அன்பினால் கரைத்திருந்தீரே கரைத்தினை அற்றுநாள் மாற்றினீரே Let us continue this time of worship by singing Malayalam hymn. ശോഭിച്ചിടുന്നു സൗന്ദര്യ പൂർണമാ സിയോ നഗരം ദൈവതീജ ശോഭിച്ചിടുന്നു യേശുവി നിത്യം അനുഗമിച്ചു നവ്യഗാനം പാടി നിത്യം സ്തുതിക്കും യേശുവി നിത്യം അനുഗമിച്ചു ഗാനം പാടി നിത്യം സ്തുതിക്കും കഴുകപ്പെട്ടു മാലിന്യമീശാലി നിരുത്തപ്പെട്ടു നാഥനിൻ കൊമ്പുക കണ്ടു കൊണ്ട് ആനന്ദ സീയുനിൽ നിത്യം സേവിക്കു നാഥനിൻ കൊമ്പുക കണ്ടു കൊണ്ട് ആനന്ദ സീയുനിൽ നിത്യം സേവിക്കു ൃപയാ പരമവിളി നക്കി നിത്തിയോ
End this time of worship by singing Tamil hymn.
ஜனத்துக்கு ஆறுதல் செய்தான். இவரிடம் தேவன்
நகரமாவோ
We sang, He is my God, He is my Lord. Ivare en devan ivare nam kathar endru naam paadino. Aayine na devudu, aayine na prabhu ani manam paadiyunnamu. Now we sang enough. We are not going to sing any choruses now during this time of worship. We have only a few minutes. You go on saying, You are my God, You are my Lord. நமக்கு இப்பொழுது ஆராதிக்க முடியாக கொஞ்ச நேரம் மாத்திரமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் பல்லவிகள் பாட போகிறதில்லை. இவரே என் தேவன், இவரே என் கர்த்தர் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டே இருங்கள். மன கொந்த சமயம் மாத்திரமே உள்ளது, பல்லவிலி பாட போட்டலேது. காபட்டி ஆயினே நா தேவுடு, ஆயினே நா பிரபுவர், மீரு செப்புச்சு உண்டண்டி. Then what will he do? அப்படி நாம் சொல்லும் பொழுது அவர் என்ன செய்ய போகிறார்? ఆ విధంగా నీవు చెప్పుచున్నప్పుడు ఆయన ఏమి చేయబోతున్నారు? The Lord will arise when he see, hears those praises from your heart, when you hears the praises from your lips rising from the depths of your heart. உங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உயர்ந்து எழும்பி உங்கள் உதடுகளின் மூலமாக கூறப்பட்டு வருகிறதான அந்த துதிகளை கர்த்தர் கேட்கும் பொழுது அவர் எழுந்தருளுவார். నీ హృదయాంతరంగములో నుండి నీ పెదవుల్లో నుండి వచ్చినటువంటి ఆ స్తుతులను ఆయన విని నీ కొరకు లేవబోచున్నారు. He'll come immediately into your heart. அவர் உடனடியாக உங்கள் இருதயங்களுக்குள்ளே இறங்கி வருவார். ஆ நிஜமான ஹிருதயமுள்ளவர் நீ உங்களுக்கு லேவ போச்சுனாரு. He will comfort you. அவர் உங்களுக்கு ஆறுதல் செய்வார். ஆயினே நீ ஆதரிச்சனு. He will bring deliverance. He will wipe away your tears. அவர் உங்களுக்கு விடுதலை உண்டாக்குவார். உங்கள் கண்ணீர்களை அவர் துடைப்பார். ஆயினுக்கு விடுதலை தைச்சீனு நீ கண்ணீரினை துடைச்சனு. He will make you to rejoice in him because of the victory he will give you. அவர் உங்களுக்கு தர போகிறதான ஜெயத்தின் நிமித்தமாக நீங்கள் அவருக்குள்ளே களி கூறும்படியாக செய்வார். Just go on believing him and exalt him. You are my God. You are my Lord. நீங்கள் விசுவாசத்தோடு கர்த்தாவே, நீரே என் தேவன், நீரே என் கர்த்தர் என்று சொல்லி அவரை உயர்த்தி கொண்டே இருங்கள். மீறி விசுவாசமுட்டா, நீவே நா தேவுடவோ, நீவே நா பிரபுவனி செப்புச்சோ, ஆனி செச்சுச்சோ உண்டுமோ. Oh, and then get filled with His Spirit. அவிதமாக செய்து நாம் அவருடைய ஆவியினாலே நிரப்பப்படுவோமாக. ஆவிதமாக செய்தே ஆத்மத்தோ நிரப்பப்படுவோமாக. He's coming with all his power. He's coming with all his glory. அவர் தம்முடைய எல்லா வல்லமையோடும் இறங்கி வந்து கொண்டிருக்கிறார். அவர் தம்முடைய சர்வ மகிமையோடு இறங்கி வந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது தேவனுடைய சர்வ மகிமையோடு இவர்கள் நிற்ப போகிறார். ஆமென். Amen. Hallelujah. What is it that you are seeking to receive from the Lord? கர்த்தரிடத்திலிருந்து எதை பெற்றுக்கொள்ளும்படியாக நீங்கள் நாடுகிறீர்கள்? நமது தேவனுக்கு ஏன் அனுக்கிரகிச்சாலனி வெதகச்சுனாவு? Do you want to be adorned with his character? You say, Lord, you are my God, the God of glory. You are my Lord, the Lord of glory. நீங்கள் அவருடைய தேவிய சுபாவத்தினாலே அலங்கரிக்கப்படும்படியாக விரும்புகிறீர்களா? கர்த்தாவே, நீரே என் மகிமையின் தேவன், கர்த்தாவே, நீரே என் மகிமையின் கர்த்தர் என்று சொல்லுங்கள். ஆயின யொக்க திவ்ய சுபாவம் காவாலனு கோருச்சுன்னாவா? தேவா, நீவே நா மகிமகள தேவுடவு, நீவே நா மகிமகள பிரபுவனு செப்புமு. We all need his divine nature. நம் எல்லோருக்கும் அவருடைய திவ்ய சுபாவம் தேவை. Believe. விசுவாசிப்போமாக. விசுவாசிச்சுதமு. Lord, hallelujah.
The king, as we praise God at the beginning of this meeting, the Lord is the Lord of glory, the King of glory. When the King of glory comes in, he reveals his power and might. He's strong in might and strong in, strong, great, strong and mighty in battle. The கோட்டத்தின் ஆரம்பத்திலே நாம் தேவனை உயர்த்தினது போல நம்முடைய தேவன் மகிமையின் ராஜாவாக இருக்கிறார். ஆகவே நாம் அவரை மகிமையின் ராஜாவாக மகிமையின் தேவனாக சொல்லி நாம் உயர்த்தும் பொழுது அவர் நமத்திலே இறங்கி வருவார். அவர் யுத்தத்திலே வல்லவராக யுத்தத்திலே பராக்கிரமசாலியாகிய கர்த்தராக இருக்கிறார். మనం ప్రార్థన చేయించినప్పుడే ఆయన మహిమగల రాజునియు మహిమగల ప్రభు అని హెచ్చించి ఉన్నాము. నిజంగానే ఆ రీతిగా నువ్వు హెచ్చించినప్పుడు ఆయన నీ మధ్యకు మహిమగా దిగబోతున్నారు. When you have his character, you have his power. உங்களுக்கு அவருடைய சுபாவம் இருக்கும் பொழுது உங்களுக்கு அவருடைய வல்லமையும் உடையதாக இருக்கிறது. ஆயன சுபாவம் தரிச்சுக்கொண்டினப்படு ஆயன சக்தியை கூட நீ பொந்துக்கொண்டுச்சுனாவு. Whatever the power of the devil against you will be destroyed. உங்களுக்கு விரோதமாக கிரியை செய்கிற சாத்தானின் வல்லமை எதுவாக இருந்தாலும் அது அழிக்கப்பட்டு போகு. நீக்கு விரோதமாக சாத்தானின் சக்தி ஏதேனா சரி. He is the Lord of glory, the King of glory, strong and mighty, mighty in battle. Worship him in the spirit. அவரே மகிமையின் தேவனாக இருக்கிறார். அவரே மகிமையின் ராஜாவாக கர்த்தராக இருக்கிறார். அவரே வல்லமையுள்ள தேவன், யுத்தத்திலே பராக்கிரமம் உள்ள தேவனாக இருக்கிறார். அவரை நீங்கள் ஆவிக்குள்ளே களி கூர்ந்து ஆராதியுங்கள். ஆயனே மகிமகள ராஜகா மகிமகள பிரபுகான ஹெச்சிச்சி ஆத்மல ஆராதிச்சுமோ. ஆமென், ஹல்லேலூயா. The word of God says, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, దేవునికి వాక్యం చెప్పుచున్నది, రిజాయిస్ ఓ ఈ నేషన్స్ ఫర్ ద లార్డ్ విల్ అవెంజ్ ద బ్లడ్ ఆఫ్ హిస్ సర్వెంట్స్ అండ్ విల్ రెండర్ వెంజెన్స్ టు హిస్ అడ్వర్సరీస్. కత్తుడే వసనం వివిధమగా కూరుగరుదు, జాతిగళి నింగల్ కళి కురుంగల్ దేవున్ తమ్డే పరిశుద్ధవాంగలకగ అవర్ నీతి చేదు శత్రుగలకు పడివాంగువారండు వాసికిరు. పరిశుద్ధుల కొరకు నీతి చేసి శత్రులను పగతీర్చుకొనును కావున జనలారా ఆనందించుడని చెప్పి వాక్యములో చెప్పుచున్నాం. Oh, ye nations with these people, for he will avenge the blood of his servants and will render vengeance to his adversaries and he will be merciful to his people and to his land. தேவன் தம்முடைய பரிசுத்தவான்டைய இரத்தத்தை நிமித்தமாக பழிவாங்கி சத்துருக்களுக்கு அவர் நீதி சரிகட்டுவராக இருக்கிறார். ஆகவே தேசமே தேவன் களி கூறுங்கள் என்று நாம் வாசிக்கிறோம். பரிசுத்தில யொக்க நீதி நிமித்தமோ அந்த ரத்தம் விஷயமை தேவனு தன் சத்துருளை பகதீச்சுக்கொண்டு காவன தேசப்பு ஜனலாரா சந்தோஷிச்சுடன் சதவுச்சுன்னாரு. அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய தேசத்திற்கும் இரக்கம் உள்ளவராக இருப்பார். ஆன ஜனலகனு தேசமுகனு கனிக்கரம சூப்பிச்சு தேவனையுன்னாரு. Adversary is the devil. பிசாசானவனே நம்முடைய எதிராளியாக இருக்கிறான். சாத்தான் எதுக்கு நமக்கு விரோதியா உண்டுனாடு. Whatever the devil has brought against us, now the Lord is going to take vengeance upon him. இப்பொழுது நமக்கு விரோதமாக பிசாசானவன் என்னென்ன காரியங்களை கொண்டு வந்திருக்கானோ எல்லாத்துக்கும் நிமித்தமாக கர்த்தர் அவனை பழிவாங்க போகிறார். நமக்கு விரோதமாக சாத்தான் ஏ காரியம் தீஸ்கொண்டு வச்சினா தேவனே பிரதிகாரம் தீஸ்கொண்டு போச்சுனாரு. Rejoice in the Lord of glory, rejoice in your God, receive the power so that he can render vengeance to the adversary. அந்த பிசாசின் மேல் நீங்கள் ஜெயித்து பெற்றுக் கொள்ளும்படியாக அவனை பழிவாங்கும்படியாக மகிமையின் தேவனுக்குள்ளே மகிமையின் கர்த்தருக்குள்ளே களி கூறுங்கள். விரோதியான சாத்தானு ஜெயிச்சு நிமித்தமோ தேவன்ல சந்தோஷிச்சுடி தேவனுக்கு சக்தியை பொந்துக்கொண்டு அவருடைய ஆவியினாலே நிரப்பப்படுங்கள். ஆயன ஆத்மத்தோ நிரப்பப்படுடி. Satan is being destroyed. சாத்தான் நிர்மூலமாக்கப்பட்டு போகிறான். சாத்தானோ நாசனமோ செய்யப்படியுன்னாடு. From your life, from your family, from this land. உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குடும்பத்திலே இந்த தேசத்திலே கிரி செய்கிற அந்த சாத்தான் முற்றிலுமாக நிர்மூலமாக்கப்பட போகிறார். சாத்தான போனங்க நிர்மூலம் செய்யப்படுச்சுனாடு. Everyone rejoice in the spirit. ஆவியிலே களி கூறுங்கள். காவன ஆத்மலோ சந்தோஷிச்சுமோ. Amen. For the Lord who has come into our midst so that we can have fellowship with him, so that we can rejoice to that fellowship with him, and for filling us with his glory, for the great victory he has given us, for the great deliverances he has given us,
With the grateful heart shall we praise God. தேவனோடு ஐக்கியம் கொள்ளும்படியாக அவரோடு இருக்கிறதான ஐக்கியத்திலே நாம் சந்தோஷப்படும்படியாக தேவன் நமக்கு தந்ததான பெரிதான விடுதலைகளுக்காக தேவன் நமக்கு தந்ததான பெரிதான எல்லா ஜெயங்களுக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். தேவனை மலை விடுவிச்சனது கர்க்கே தேவனில் சந்தோஷించుடகனு தேவன் தன மகிமைతో నింపునందు కొరకనే தேவன் தன ஜெயம் అనుగ్రహించినందు కొరకే தேவன் అందరం చేరి స్తోత్రం చేయదము. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, hallelujah, praise you. The word of God says in praising also there is a great effect. You get strengthened in praising also, you are also able to see the victory that God gives. நாம் கர்த்தரை துதிக்கும் பொழுது அதில் அதிகமான பலன் உண்டு என்று கர்த்தரை வசனம் சொல்லுகிறது. நாம் கர்த்தரை துதிக்கும் பொழுது பலன் அடைகிறோம். கர்த்தரை துதிக்கும் பொழுது அதன் மூலமாக நமக்கு ஜெயம் உண்டாகிறது. மனம் தேவனை ஸ்துதிச்சினப்படு அது ఎంతో பிரபாவம் கலதி சக்தி கலதி வாக்கியம் చదువుచున్నామో நிஜமாகவே தேவனை அதிகமாக ஸ்துதிச்சினப்படு ஜெயமును நீ அனுபவிச்சுచున్నావు. So don't take this praising as the conclusion of the prayer so you can keep quiet. Everyone open your mouth for the great work that the Lord has done. Oh, for the great deliverances, for the great things God is going to do even more, not only for ourselves, not only in the churches, but also in the whole land shall we praise God. இந்த ஜெபநேரத்தை முடிக்கும்படியாக ஏதோ ஸ்தோத்திரம் பண்ணுகிறால் என்று யாரும் எப்பொழுது மௌனமாக இருக்கவேண்டாம். நாம் கர்த்தரை அதிகமாக துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தேவன் நம்முடைய மத்தியிலே செய்திருக்கிறதான பெரிய காரியங்களுக்காக மகத்துவமான காரியங்களுக்காக நமக்குள்ளே மாத்திரமல்ல சபைகளிலே மாத்திரமல்ல முழு தேசத்திலும் கர்த்தர் செய்து வருகிறார். எல்லா காரியங்களுக்காக இனிமேலும் செய்ய போகிற எல்லா காரியங்களுக்காகவும் நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். மன எவர் கூட மௌனங்கா உண்டக்கூடாது. பாகா நோர் தேசி ஸ்தோத்திரம் செய்யவலினு தேவன் ఎంతో గొప్ప విడుదల అనుగ్రహించున్నారు. ఇక ముందు కూడా అనుగ్రహించబోతున్నారు. మనకు మాత్రమే కాకుండా ఇతరులకును దేశమంతా కూడా గొప్ప విడుదల అనుగ్రహించబోతున్నారు. స్తోత్రం చేయదము. హల్లెలూయా! ప్రైస్ ది లార్డ్! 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 Praise the Lord. Let us pray. நாம் ஜெபமணும். பிரார்த்திஞ்சுக்குந்தோம். அருமையான ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய சமூகத்தில் வந்து கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தந்தபடி நான் உம்மை துதிக்கிறோம். இன்றும் இதுவரையும் நீர் எல்லா கூட்டங்களிலும் அசைவாடி கர்த்தாவே உம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினபடினால், உம்முடைய பலத்தால் நிறைத்தபடினால் உம்மை துதிக்கிறோம். அநேகரை குணமாக்கினீர், அநேகரை ரட்சித்தீர், அநேகருடைய கட்டுகளை நுகத்தடிகளை உடைத்தீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா! இப்போதும் பாட்டுகளை பாடி மகிழ உதவி செய்தீர். உம்முடைய ஆவியினால் நிறைந்து புது பலன் அடைந்து கர்த்தாவே நாங்கள் எழுப்புதலடைய உதவி செய்தீர். நீரே தேவன், நீரே ராஜா, நீரே சிருஷ்டி கர்த்தர், நீரே ஆண்டவர், நீரே எங்கள் வைத்தியர். எங்களை சுகமாக வைத்திருக்கிறபடினால் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். வசனம் சொல்லுகிறவருடைய தாசனை புதிய அபிஷேகத்தால் நிறைத்து கர்த்தாவே ரகசியங்களை வெளிப்படுத்தி ஜனங்களுக்கு ஆகாரமாக மாற்ற வேண்டுமாய் கர்த்தாவே. ஸ்தோத்ரம், ஸ்தோத்ரம். உம்முடைய கரத்தில் இப்பாக்கிய கூட்டத்தை ஒப்பு கொடுக்கிறோம். பொறுப்படுத்த ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். மகிமையின் வருகைக்காக எங்களை ஆயத்தப்படுத்தும். உலகத்தில் நடக்கிற நிவியாதியின் வல்லமைகளை அகற்றி போட்டு ஜனங்களை சுகப்படுத்தி ரட்சித்து உம்முடைய ராஜ்யத்திற்காக ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. Amen. Hallelujah.